இப்போ ரீசெண்டா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆயிருக்க ஐ காஸ்டேஜ் அப்படிங்கிற ஒரு ராபரி மூவியை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பரபரப்பான ஆப்பிள் ஸ்டோர்ல பட்ட பகல்ல துப்பாக்கியோட ஒரு ஆள் வந்து உள்ள நிக்கிறான். அந்த ஆப்பிள் ஸ்டோர்ல சில பேர் கொள்ளடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பட ஆரம்பத்துல நமக்கு தோணுது. பட் ஆனா அங்க நடந்ததே வேற. கொள்ளடிக்க வந்தவன் என்னமோ ஒரே ஒரு ஆளு. அவன் அந்த ஆப்பிள் ஸ்டோருக்கு உள்ள வந்து துப்பாக்கியை காமிக்கும் போது அங்க உள்ள மக்கள் எல்லாமே பயத்துல அவங்க எல்லா பக்கமும் ஓடிடுவாங்க. ஆனா இந்த படத்தோட நம்ம ஹீரோ மட்டும் அவங்கிட்ட மாட்டிக்குவாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்கிட்ட சில பாம்பும் வந்து உடம்புல செட் பண்ணி வச்சிருப்பான். உள்ள யாராவது வந்தீங்கன்னா வெடிக்க வச்சிருவான் அப்படின்னு சொல்லி மிரட்டுவான். இப்போ ஹீரோவை மட்டும் அவன் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு போலீஸ் ஆபீசர் கிட்ட சில டிமாண்ட்ஸ் வந்து அவன் கேட்பான். கிட்டத்தட்ட 200 மில்லியன், அதுவும் பிட்காயினா வேணும்னு சொல்லி கேட்பான். தென் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கறத இந்த படத்தோட ஸ்டோரி. இந்த படத்துல எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரை நல்லா விறுவிறுப்பாவே தான் போனுச்சு. ஆனா கிளைமாக்ஸ்ல தண்ணி காட்ட வந்தவனுக்கு தண்ணியை கொடுத்து கிளைமாக்ஸை முடிக்கிறது அந்த படத்தோட ட்விஸ்ட்.